Hi friends, இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா 2020 ராயல் என்ஃபீல்டு கிளாசிக்ஸ் 350 பைக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350 பார்த்தீங்க அப்படின்னா ராயல் என்ஃபீல்டோட மோஸ்ட் பாப்புலர் மோட்டார் சைக்கிள்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் அதிகமாக சேல் ஆகிற மோட்டார் சைக்கிளில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த கிளாசிக் 350 பார்த்தீங்கன்னா புல்லட் 350யோட RE 346cc பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி தான் இதையும் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஹெட்லேம்ப்ஸ் கிடைக்குது, பீனட் ஷேப் ஃபியூல் டேங்க் கொடுத்துருக்காங்க, ரவுண்ட் டெயில் லேம்ப்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் டுவெல் சீட்ஸும் இதில் உங்களுக்கு கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அனலாக் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக இதில் வந்து ஃபியூல் காஜி இல்லை. இதில் ஒரே ஒரு மாடர்ன் ஃபீச்சர் சொல்லணும் அப்படின்னா ABS வித் சிங்கிள் சேனல் அண்ட் டுவெல் சேனல் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக ராயல் என்ஃபீல்டு பார்த்தீங்கன்னா இந்த 2020 கிளாசிக் 350யை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து அவுட் ஆஃப் ப்ரொடக்ஷனில் தான் இருக்குது. இப்போது இந்த 2020 ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350 பைக்கோட கீ ஹைலைட்ஸ் பற்றி பார்த்தலாம். இதில் இன்ஜின் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 346cc இன்ஜின் கொடுத்துருக்காங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 37 km/லிட்டர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரைட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி கிலோமீட்டர் வந்து டிஃபர் ஆகும். டிரான்ஸ்மிஷன் டைப் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க. கர்ப் வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 195 kg உங்களுக்கு இருக்குது. ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 13.5 லிட்டர் சொல்லியிருக்காங்க. சீட் ஹைட் பார்த்தீங்க அப்படின்னா 800 mm உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கில் மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்க அப்படின்னா 19.1 bhp பவர் அட் 5250 RPM உங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் டார்க் பார்த்தீங்க அப்படின்னா 28 Nm ஆஃப் டார்க் அட் 4000 RPM உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிஸ்கோபிக் 35 mm ஃபோக்ஸ் 130 mm ட்ராவல் கொடுத்துருக்காங்க. ரியர் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ட்வின் கேஸ் சார்ஜ் ஷாக் அப்சர்வ் வித் 5 ஸ்டெப் அட்ஜஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கிது. பிரேக்கிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனல் ABS கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பிரேக் பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 135 mm சொல்லியிருக்காங்க. ஓவரால் லென்த் பார்த்தீங்க அப்படின்னா 2116 mm சொல்லியிருக்காங்க. இதோட ஓடோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனலாகில் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பீடோமீட்டரும் அனலாக் தான் கொடுத்துருக்காங்க. டேக்கோமீட்டரும் உங்களுக்கு அனலாகில் தான் இந்த பைக்கில் கிடைக்கிது. வேறு என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ஃபியூல் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க, லோ ஆயில் இண்டிகேட்டரும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லோ பேட்டரி இண்டிகேட்டரும் உங்களுக்கு இதில் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு DRLஸும் கொடுத்துருக்காங்க. அதாவது டே டைம் ரன்னிங் லைட்ஸ் உங்களுக்கு இதில் கிடைக்கிது. ஆட்டோமேட்டிக் ஹெட்லைட் ஆன் அந்த ஆப்ஷனும் உங்களுக்கு இதில் கிடைக்கிது. பாஸ் லைட்டும் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணுற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க, கில் ஸ்விட்ச் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பில்லியான் ஃபுட் ரெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக பதிவான இந்த ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350 பைக்கோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா சென்னை ஷோரூம் ப்ரைஸிங் பார்த்தீங்க அப்படின்னா 1,53,527 எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸஸில் உங்களுக்கு லாஸ்ட்டாக கிடைச்சிருக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக இது வந்து டிஸ்கண்டினியூ ஆகிடுச்சு. இப்போ இந்த பைக் வந்து அவுட் ஆஃப் ப்ரொடக்ஷனில் தான் இருக்குது. இப்போ இந்த பைக்கோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பைக்கில் பிராண்ட் இமேஜ் இருக்குது. அதாவது ராயல் என்ஃபீல்டோட இமேஜ் இருக்கிறதுனால இந்த பைக் வந்து இந்தியாவிலே அதிகமாக சேல் ஆகிற பைக்கில் ஒன்றா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பைக்குக்கு ஈஸி சர்வீஸ் அவைலபிலிட்டி இருக்குது. அதாவது சர்வீஸ் ஈஸியாக கிடைக்கிறதுக்கான அவைலபிலிட்டி உங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட் ரைடிங் வந்து நல்லாவே இந்த பைக்கில் கிடைக்கும். ஸோ லாங் ட்ரிப்லாம் நீங்கள் போகும்போது பைக் வந்து சூப்பராக நீங்கள் ட்ரைவ் பண்ணலாம். லாங் ட்ரிப்புக்கு ஆப்டான மோட்டார் சைக்கிள்னே நம்ம இதை சொல்லலாம். இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் இப்போ பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து வைப்ரேஷன்ஸ் நிறைய, அதாவது இன்ஜின் வைப்ரேஷன் நிறைய இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ரிவ்யூவில் சொல்லியிருக்காங்க. அது வந்து தவிர்த்துருக்கலாம். அது ஏன் அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல. அது மட்டும் இல்லாமல் பிரேக் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே அவங்க வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூஸில் யூஸ் பண்ண கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெயிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஒரு லாங் ட்ரிப்போ இல்லை நம்ம சடனாக வந்து எங்கேயாவது பேலன்ஸ் பண்ணி நிற்கும் போதோ வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சில பேர் வந்து பேலன்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் ராயல் என்ஃபீல்டு வந்து இந்த கிளாசிக் 350யில் கவனிச்சிருந்தாங்கன்னா அந்த பைக் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு என்னோட தனிப்பட்ட கருத்து. அது மட்டும் இல்லாமல் பிரேக்ஸும் அவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தியிருக்கலாம் இந்த பைக்கில்.
இன்ஜினில் வைப்ரேஷன் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ட்ரைவ் பண்ணுறபோது உங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுதான் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ரிவ்யூஸ்லேயும் சொல்லியிருக்காங்க. வைப்ரேஷன் அதிகமாக இருக்குது எங்களுக்கு, அதனால் ட்ரைவ் பண்ணுறது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட சஜஷன் ஏதாவது நீங்கள் சொல்லணுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் இட்ஸ் பை ஃப்ரம் பவன். பை.